யாராவது வந்து ஃபில் வீடியோ பாருங்க உங்களுக்கு வந்து கொசு கண்ணுக்குலயே போடு பாக்குது அழிச்சு பாரு ஒரு மாதிரி இருக்கு பண்ணி குளிப்பா இருக்குமோ சந்தேகமா இருக்கு இவ்வளவு டேஸ்ட் பத்தியா நைஸ் जालियासा सो इंटरनेशनल स्नैक्स वो ट्रे पड़ी पाकपो लाइक नम्बर नरे फारा चितापा वो चीन चीन चाकलेट वाई को फारे चाकलेट्स अद नम्बर रोम हापिया मारे यारा वो हापिया चाकलेट अब रोम हापियापे सो इत वो कंट्रील कंप्लीटा और स्ना फुल पाक्स अच्छी लाइक कंप्लीटा एल स्नकूँ चल वर बट रोम मेजरान स्नैक्स से पड़ा चाकलेट्स केक स्नैक ई मीन चिप्स काइंड ऑफ थिंग सेन्डे वो हैप्पी आई एम वेरी वेरी हैप्पी अब मारे आो उ वो चॉकलेट्स स्नैक रोम पिटा कंपा वीडियो को लाइक को अंड फिल वीडियो पारें अब मारे मारे ना वो एपड़ी चॉकलेट अंडी वो टेस्ट उदिमा इन फिल वीडियो पाता सर फिल वीडियो पारें पीछे मरकाम सब्सक्राइब प्रेस पड़ा नेक्स्ट नोटिफिकेशन अंड इंस्टाग्राम फॉलो पड़ा इंस्टाग्राम फॉलो पड़ी वीडियो को वीडियो को ट्रीट्स अब बॉक्सा वो रश्यलिए वह नम पे वो रश्यन फुट्स इंबू केमो अंतरी ओकेवा वो वर्ल्ड एल फुट्समें नम्बर कट वो नम्बर वो वाटी नम्बर कला वह रश्यन फुट्स फर्स्टे इत वो कला ट्राइट्रीट्स.com अर कंपनील नम्बर वोलाबा सम हापी लाइक वो इंटरनेशनल स्नैक्स साप्त पाक आस अंडर कंपनी दाइक प्राण नमकू वो कोलाबरेट पड़ा इवो हापिया फील आगे लाइक एदोसा साधी सरिया फिल वीडियो पारें ना वो इतना इतना अब नहीं वो बैक अब पड़ा मटे ना पुरुषा काटे सो फिल वीडियो पारें वीडियो पाते स्नैक्स डिस्क्रिप्शन लिंक को जेनी स्नैक्स अब कूपन कोड यूस पड़ी उ एक्स्ट्रा 15% ऑफर को फर्स्ट स्नैक्स बॉक्स वांगो ना वो डिस्क्रिप्शन वो एल लिंकुमें सो या ना स्टार्ट पड़ा सो ना ओपन पड़पे वो एक्साइटडा सो नमक और कार्ड को वेलकम टू रश्या अब सो नेक्स्ट वो रश्यन रश्यन फूड्स अंड रश्या पताजक और कार्ड को अब ना पाक इतना वो पेपर उल का स्नैक्स नमक लिस्ट आफ स्नैक्स नमक पाटेटे नम्बर रेटिंग फॉर एक्साम्पल बेस्ट वर्स्ट वियर्डा इतमी ना सापे अबारे मूणु विधान रेटिंग कार्ड को सो उल्ले वंदे स्टिकर रश्यन स्टिकर अवंगा फ्लैग स्टिकर पोट्टु उल्ले फुल्ला स्नैक्स इरुक्कु एंड आल्सो वंदे इदु वंदे रश्यन नेम्स दा सो ना पर्फेक्टा करेक्टा वंदेला प्रोनौंस पन्न मुडियादु ना वंदे प्रोनौंस पन्नलन्रा ना पड़ी पाता वायल और मादी नम्बर अब ना वो डिस्प्ले पड़े नेम बट ना वो काटल बिका अरेक्टा प्रनौंसियन करेक्टा तपान नम पा इष्ट नम वाले डिस्प्ले की वो पेसा वंर पेर अब इन्हें तमी सर अब पकड़े उठर या वाय पाक स्नैक्सा पाक तं सो फर्स्ट वो नम्बर चॉकलेट पाकपो आक्चुअली पापा ना इंो पाता मारे फील सर उड़े इग्नोर सो पिक्चर वे पाको कैरमल चॉकलेट मारे तोद लाइक पीनट बटर समतिंग लाइक दट अब मारे तोद फर्स्ट चॉकलेट सापा ना इन विषय चलें सो वीडियो को वो 15K प्लस वो लाइक नहीं कुछ नेक्स्ट वो कोरियन फुट्स वो ना ट्राई पड़पे स्नैक्स चॉकलेट्स अंड फुट्स वो ट्राई पड़पे आलरे ना पातम हेरस के अब सब शाक आलरे वो वब्सैट ना पात वे सो इनके वीडियो को रोम वरवे को रोम एनक पड़ी कंपा नेक्स्ट वो
கொரியன் ஃபுட் தான். நீங்கள் வந்து தயவு செஞ்சு வந்து லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு நிறைய வியூஸ் கொண்டு வாங்க. அப்போதான் வந்து நம்ம கொரியன் ஃபுட்டை வந்து ரிவ்யூ பண்ணிட்டு உங்களுக்கு வேணும்னா வந்து நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுத்து நீங்களும் வந்து சாப்பிட்டு பார்க்க முடியும். எனக்கு செம்ம ஆர்வமாக இருக்குது. ஸோ யா லெட்ஸ் டூ இட். பண்ணிடுவீங்கல்ல? மோஸ்ட் பேக் நைஸ். நாங்கள் வந்து ரிவ்யூ பண்ண ட்ரை பண்ணுறோம். வாவ் வாவ் செம்மையாக இருக்குல்ல. உடஞ்சிருச்சு. நான் அந்த உடஞ்ச பாட்டை மட்டும் எடுத்துக்கிறேன். தம்பி அங்கே போங்க தம்பி. ஓகே நான் இன்னொன்று காமிக்க மறந்துட்டேங்க. பண்ண உள்ள எனக்கு சேவல் நினைக்கிறேன். ஐம் சாரி. ஸோ சேவல் சாக்லேட் தான் நம்ம சாப்பிட போகிறோம். இது வந்து எனக்கு இது பார்க்க அந்த டல்கோனா சாக்லேட் வந்து டல்கோனா கேண்டி இப்போ செம்மையாக ஃபேமஸ் ஆச்சு தெரியுமா? ஸ்க்விட் கேமுக்கு அப்புறம் பார்க்க எனக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ அந்த கிளாஸி லுக்கை பாருங்களேன். செம்ம அப்படியே க்ளோஸியாக அழகாக இருக்குல்ல. அப்புறம் நம்ம சாப்பிட்லாம். அப்படியே சுகர் கேண்டி மாதிரி தான் இருக்குது. நம்ம சுகரில் வந்து ஒரு மாதிரி லைக் கட்டியாக செய்வோம்ல தான் இருந்தது டல்கோனா சாக்லேட் அந்த மாதிரி தான் கைண்ட் ஆஃப் நம்ம நார்மலாக சாப்பிட்ற ஒரு விஷயம் தான். பட் ஸ்டில் நல்லா தான் இருக்குது. அந்த ஷேப்பு தான் வந்து சொல்லணும் நம்ம அந்த கோழி ஷேப் சேவல் ஷேப்புக்காக வந்து நல்லாயிருக்கு. ஸோ இதுவுமே பெஸ்ட்டு தான். லைக் வியர்டாவோ எல்லாம் வந்து சாப்பிடவே முடியல அப்படிலாம் சொல்ல முடியாது. அதுதான் நல்லாயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம இந்த சாக்லேட் தான் சாப்பிட போகிறோம். சாக்லேட் தான் நினைக்கிறேன். பிகாஸ் நம்மளுக்கு வந்து ஸ்நாக்கு சாக்லேட்டு அந்த மாதிரினா வெளியில் அந்த பிக்சர் தான் போட்டிருப்பாங்க. பட் இதில் ஃப்ளாரு பீகாக்லாம் போட்டிருக்காங்க. ஸோ உள்ளே என்ன இருக்குன்னே தெரில. ஸோ இது வந்து சாக்லேட் பார் தான். வெளியில் சாக்லேட் பார் மாதிரி தான் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு உள்ளே வந்து பிரித்து காட்டுறேன். ஓ மை காட் செம்ம சாஃப்டாக இருக்கே. இது எனக்கு தெரியல என்னன்னே. பிகாஸ் உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. சாக்லேட் மாதிரி க்ரீமியாக இல்லை, ஒரு மாதிரி ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் நான் டேஸ்ட் பண்ணிடுறேன். எனக்கு என்னன்னே தெரியல. இது வந்து லைட்டாக வந்து வியர்டான டேஸ்ட் மாதிரி தான் இருக்குது. பிகாஸ் வெளியில் வந்து சாக்லேட் லேயர் ஓகே. உள்ளே வந்து மூஸ் மாதிரியும் இல்லை, ஒரு மாதிரி கெட்டியாகவும் இல்லை. லைக் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நம்ம வந்து லைக் நம்ம சாப்பிட்டு பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லுவோம்ல. இந்த மாதிரி ஒரு சாக்லேட்டோ இந்த மாதிரி ஒரு கேக்கோ இந்த மாதிரி டெசர்ட் நான் வந்து சாப்பிட்டு பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி நான் சாப்பிட்டே பார்க்காத மாதிரி ஒரு டெசர்ட் இது. லைக் நைஸ் பட் வியர்டாக இருக்குது எனக்கு. லைக் அந்த காம்பினேஷன் அண்ட் அந்த டெக்ஸ்டர்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வியர்டாக இருக்குது. ஸோ இது வந்து வியர்ட் லிஸ்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் என்னென்னு பார்க்கலாம். சார் நெக்ஸ்ட் டைம் இந்த வேஃபர்ட் சாக்லேட் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் அடிபட்டு நொறுங்கி போச்சு. நம்ம அதை இக்னோர் பண்ணிடலாம். நம்மளுக்கு சாப்பாடு தான் முக்கியம். சாப்பிட்டு பார்க்கலாம். எப்பயும் போல நம்மளுக்கு வந்து ஷேப் முக்கியம் இல்லை, கலர் முக்கியம் இல்லை, டேஸ்ட் தான் முக்கியம், சோறு தான் முக்கியம். நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்ப்பா பின்றாப்பா. நம்ம சாப்பிடுவோம்ல அதே வேஃபர் தான். பட் வந்து இது வந்து சாக்லேட் அண்ட் காஃபி ஃப்ளேவர் சேர்ந்தா எப்படி இருக்கும்? லைக் கோம்போவாக இருந்தால் எப்படி இருக்கும்? சாப்பிட விட மாட்டாங்க, வாங்கிட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ரெண்டுமே காம்போ மாதிரி இருக்க மாதிரி இருக்கு. ஸோ இந்த சாக்லேட்டுமே நான் வந்து பெஸ்ட் தான் கொடுக்குறேன். ஸோ எனக்கு 10. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த கேண்டி சாப்பிட போகிறோம். ஸோ இந்த கேண்டி நான் எங்கேயோ பார்த்த மாதிரியோ எங்கேயோ சாப்பிட்ட மாதிரியோ ஃபீல் ஆகுது. ஏன்னு தெரியல. பர்ஃபெக்டாக வந்து ரெட்டாங்கிள் ஷேப் அழகாக இருக்கு. மில்க் சாக்லேட் மாதிரில எக்ஸாக்டாக மில்க் சாக்லேட். பட் ரொம்ப வந்து ஃப்ளேவர்டாக இருக்கு. ரொம்ப அதாவது லைக் கொஞ்சமாக சாப்பிட்றது தைக்கட்டும் இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. லைக் நைஸ் பெஸ்ட். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த இது தான் வந்து நம்ம சாப்பிட போகிறோம். ஆக்சுவலி நான் ஓப்பன் பண்ணது வந்து என் கண்ணு இதை மட்டும் உறுத்திட்டே இருந்துச்சு. பிகாஸ் பேக்கன்லாம் போட்டிருக்காங்களா இதுக்கு என் வாழ்க்கையில் பேக்கன் சாப்பிட்டதே கிடையாது. ஸோ பேக்கன் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ்ன்னும் போது லைக் அந்த டேஸ்ட்டு எனக்கு எதுவுமே தெரில. பட் ஐ வாண்ட் டு ட்ரை எப்படி இருக்கும் இது, எப்படி அந்த ஃப்ளேவரை நம்ம பார்த்ததே கிடையாதுல. அதனால் ட்ரை பண்ணி பார்க்கணும் ஆசையாக இருக்குது. இப்போ நம்ம சாப்பிட்டுடலாம். ஓகே. ஸோ இது பார்க்குறதுக்கு வந்து குட்டி குட்டி கியூப்ஸாக அழகாக இருக்கு. செம்ம கிரன்ச்சியாக இருக்கு. பேக்கர் நல்லா தான் இருக்கும் போல். நான் சாப்பிட்டதே கிடையாது. பட் இந்த சிப்ஸ் நல்லாயிருக்கு. ஐ மீன் இந்த ஸ்நாக் நல்லாயிருக்கு. அதாவது நம்ம நம்ம நம்மளுக்கு வந்து எனக்கு தெரியல எவ்வளோ பேர் பேக்கன் சாப்பிட்ருப்பீங்கன்னு தெரியல. பட் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் அண்ட் டிஃப்ரெண்ட் ட்ரைனால ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குது. இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம இந்த சாக்லேட் தான் சாப்பிட போகிறோம். ஐ மீன் இந்த வேஃபர் தான் சாப்பிட போகிறோம். வேஃபர் மாதிரி தான் இருக்குது எனக்கு பார்க்குறதுக்கு. வாவ் டிசைன் நல்லா இருக்கு. அதுக்கு எது மாதிரி பக்காவாக இருக்குது. ஸோ இதுக்கும் பெஸ்ட்டு எனக்கு 10. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம இதுதான் ட்ரை பண்ண போகிறோம்.
சோ ஆப்பிள் ஃப்ளேவர் நினைக்கிறேன் கரெக்டா தெரியல பட் யா சீஸ் கேக் ஓகேவா இது சீஸ் கேக் சோ இது பார்க்கிறதுக்கு இப்படி தான் இருக்கு இப்போ நான் ஓபன் பண்ணிடுறேன் ஓகே அதுமே சீஸ் கேக் தான் அப்புறம் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டதும் இல்லடா சோ உங்களுக்கு தெரியதா உள்ள நம்ம ஒன்ன ஃபர்ஸ்ட் சாப்பிட்டோம்ல சோ அதுமே வந்து சாக்லேட் சம் ஃப்ளேவர்ட் சீஸ் கேக் தான் பட் எனக்கு அந்த ஃப்ளேவர் வந்து பார்க்க உள்ள டேஸ்டே வந்து சீஸ் மாதிரி தான் இருந்துச்சு சோ அது சீஸ் இஸ் ஆப்பிள் ஃப்ளேவர் நினைக்கிறேன் ग्रीन एप्पल फ्लेवर वियर्ड आ रखे उनके इसमें सो इसके में वंदना वियर्ड அப்படிதான் குடுக்குறேன் சோ நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த திருப்பி இந்த பாப்பா போட்ட சாக்லேட் நம்ம சாப்பிட போறோம் லைக் ஒரு பிராண்டோட ஒரு ஐகானிக் பிக்சரா இருக்கும் நினைக்கிறேன் நான் பாடு பாப்பா அப்படிமே பேசிட்டு இருக்கு நமக்கு இருக்கல பார்லேஜி ஆ பார்லேஜி மாதிரி கரெக்ட் ஹே சாக்லேட் சோ உள்ள எப்படி இருக்குன்னு பார்த்தலாம் ओके இதுல 3 லேயர்ஸ் இருக்கு சாக்லேட் வேஃபர் அதுக்குள்ள திருப்பி வந்து சாக்லேட் லேயரா இருக்கு நைஸ் சமையா இருக்கு சோ நெக்ஸ்ட் நம்ம இந்த சாக்லேட் தான் சாப்பிட போறோம் एक्चुअली ரொம்ப கியூட்டா அழகா இருக்கு சாப்பிடலாம் ஓகே இது வந்து சாஃப்ட்டா தான் இருக்கு மாவுடா என்னதாம் உருண்டை புடிச்சப்பாங்களே அதனால லைக் மாவு மாதிரி தான் இருக்கு டெக்ஸ்சரே அப்படியே மாவு தான் மாவு உருண்டை புடிச்சு வச்சா சாப்பிட்டே அப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு வியர்டா தான் இருக்கு டேஸ்ட்டுமே சாக்லேட்டை சுட்டு சாப்பிற மாதிரி இருக்கு லைக் ஒரு மாதிரி கம்ப்ளீட்டா டிஃபரண்டான டேஸ்ட் வருது எனக்கு இது இதையும் வந்து நான் வியர்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன் லைக் பேட்லாம் இல்லை சாப்பிடவே முடியாது வாயில அப்பெல்லாம் கிடையாது நல்லா இருக்கு பட் வியர்டா இருக்கு ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த சாக்லேட் ஐ மீன் டெசர்ட் தான் சாப்பிட போறோம் ஓபன் பண்ணிடுறேன் எது சாக்லேட் எது டெசர்ட் எது கேக்குன்னு எதுவுமே தெரில வேஃபர் மட்டும் தான் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கு வா செம்ம சாஃப்ட் தொடவே முடியே இதுவும் அந்த ஃப்ளேவரில் ஏதோ ஒரு ஃப்ளேவர் ஐ மீன் சீஸ் கேக்கில் இது வந்து டார்க் சாக்லேட் நினைக்கிறேன் செம்ம திக்காக இருக்கு அண்ட் உள்ள வந்து என்ன ஃப்ளேவர் டார்க்காக இருக்கு உள்ள சாக்லேட் ஃப்ளேவர் தான் நினைக்கிறேன் லைக் உள்ள வந்து சாக்லேட் சீஸ்ன்னு நினைக்கிறேன் சாக்லேட் மாதிரி கலர் தான் இருக்கு heavy flavored but sweet or chocolate அந்த மாதிரி இல்ல like complete weird ஆன flavor எனக்கு like நான் சாப்பிட்டதுல இது மட்டும் தான் கொஞ்சம் பிடிக்காத மாதிரி இருக்கு ஒரு மாதிரி டக்குன் தொண்டையில ஒரு மாதிரி ஏறற மாதிரி இருக்கு so yeah like உனக்கு பிடிச்சதா so bad இது ஒண்ணே ஒண்ணுதான் bad இப்ப வரைக்கும் சாப்பிட்டது தான் bad next வந்து இது actually marshmallow ஏதோ பிக்சர் போட்டிருக்கனால கன்ஃபார்மா உள்ள வந்து மார்ஷ்மெல்லோ இருக்குன்றது மட்டும் தெரியுது கேரமல் மார்ஷ்மெல்லோ உள்ள வெள்ளை சாக்லேட் நினைக்கிறேன் பாக்க நம்ம லாட்டி சாக்லேட் போய் மேல மார்ஷ்மெல்லோ வச்சாங்க ஆமா பட் ஃபிளாட்டா இருக்கு அவங்க பிக்சர்ல இன்னும் ரொம்ப உருண்டையா போட்டுருக்காங்கல்ல சோ இது அந்த ஆரஞ்சு फ्लेவர் எல்லாமே சேர்ந்து இது நல்லா இருந்துச்சு வியர்டா இல்ல லைக் நம்ம வந்து சாக்லேட் அண்ட் கேரமல் வச்சு உள்ள சாப்பிடுறோம் இங்க வந்து ஆரஞ்சு அண்ட் மார்ஷ்மெல்லோ வெளியில சாக்லேட் நல்லா தான் இருந்துச்சு சோ இதுமே பெஸ்ட் சோ நெக்ஸ்ட் நம்ம இந்த கேக் தான் சாப்பிட போறோம் இதுமே மார்ஷ்மெல்லோ ஃபில்ட் தான் உள்ள black currant flavor open பண்ணலாம் oh my god like நொறுங்கி போச்சு உள்ள இப்படியே வச்சு சாப்பிறோம் ரொம்ப நொறுங்கி இருக்கு வெளியில உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் மார்ஷ்மெல்லோல வெளியில பாப்பா பயணிக்குது வெளியில டார்க் சாக்லேட் உள்ள வந்து மார்ஷ்மெல்லோட சேர்த்து black currant flavor சூப்பரா இருக்கு நைஸ் வெரி நைஸ் டிஃப்ரெண்டாக இருக்கு நட்ஸும் போட்டிருக்காங்க நைஸ் எத்தனை நைஸ் சொல்லிட்டு பாருங்க எனக்கு பிடிச்சிருக்கு ரொம்ப நல்லா இருக்கு ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து இந்த வேஃபர் தான் சாப்பிட போகிறோம் ஸோ நார்மல் வேஃபர் மாதிரி தான் இருக்கு டேஸ்ட் பண்ணிடலாம் காஃபி அண்ட் மில்க் ஃப்ளேவர் வாவ் சூப்பராக இருக்கு கேரமல் மில்க்கு காஃபி வாவ் நைஸ் செம ஐ ரெக்கமெண்ட் பெஸ்ட் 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 இந்த சாக்லேட் பார் தான் பார்க்க போகிறோம் இல்லை புரியல ஆ சாப்பிட போகிறோம் இந்த ஹேக்ஸை பார்த்து பார்த்து அப்படி கன்ஃபியூஸ் ஆகுது கீழே வந்து அந்த பப்ளியோட சிம்பிள் ஐ மீன் அந்த ஸ்டிக்கை பார்க்க அந்த பப்ளியோட டெக்ஸ்சர் மாதிரி இருக்குது உள்ளே பார்ப்போம் டைரி மில்க் மாதிரி கோல்டன் கவர் பப்ளி டெக்ஸ்சர்ட் சாக்லேட் சாக்லேட் தான் டார்க் சாக்லேட் ரொம்ப டார்க்காக இருக்குது லைட்டாக கசப்பு தருது டார்க் சாக்லேட் பிடிக்கிறவங்களுக்கு இது செம்ம ட்ரீட்டு பட் நான் இவ்வளோ கசப்பாக சாப்பிட மாட்டேன் பட் நல்லா தான் இருக்குது இது வந்து
லைக் வாயிலே வைக்க முடியாது. வெரி பேட், அப்படிலாம் கிடையவே கிடையாது. நல்லா இருக்கு, வியர்டும் சொல்ல முடியாது. ஸோ பெஸ்ட் தான், லைக் ஃப்ளேவர் பிடிக்கிறவங்களுக்கு இது பெஸ்ட். ஸோ நம்ம சாப்பிட போகிற லாஸ்ட்டு இது வந்து சீஸ் கேக் தான். ஸோ இந்த டெசர்ட் தான் கடைசி, அண்ட் இது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்டு. பிக்சர் வச்சு தான் சொல்கிறேன். ஸோ இதிலே நம்ம நிறைய ஃப்ளேவர்ட் சாப்பிட்டோம், சீஸ் கேக்கே நம்ம நிறைய சாப்பிட்டோம். நான் சீஸ் கேக் ரொம்ப சாப்பிட்டதே இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு நல்ல ஒரு வெட்டு. நைஸ், ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்லாம் இருக்கும், லைக் கம்பேர் டு ஆல் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரியா, எண்ட் ஆஃப் த வீடியோ வந்துட்டோம். ஸோ நான் சொன்ன ஃப்ளேவர்ட், அதாவது ஃப்ளேவரை வச்சு உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கீழே வந்து நம்மளுக்கு 50% ஆஃபர், 15% ஆஃபர் கூட இருக்குது, ஜெனி சாக்ஸ் அப்படின்ற கூப்பன் கோட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவங்களோட சோஷியல் மீடியா லிங்க்ஸ் கூட கொடுக்குறேன், எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் ஆல்சோ நெக்ஸ்ட் வந்து கொரியன் ஸ்நாக் அண்ட் சாக்லேட்ஸ், லைக் அந்த ஃபுட்டை வந்து நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா இந்த வீடியோக்கு வந்து கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்து 15K வந்து ஹிட் பண்ணணும். அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் அந்த வீடியோ போட முடியும். சரி, ஃபில் வீடியோ பார்த்து இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம தெரிஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணுங்க, அப்போ நெக்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணி சொல்லுங்கள். ரஷ்யன் இன்டர்நேஷனல் ஃபுட்ஸ், அதாவது இன்டர்நேஷனல் தான், இதெல்லாம் வந்து இவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வந்து ஸ்நாக்ஸ் இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பை பை.